ஓம் சாய்ராம். எனது அருமை பிள்ளையே, உனக்கு எவ்வளவு தெரியும் என்பது முக்கியம் அல்ல. தெரிந்ததை கொண்டு எவ்வளவு நீ செய்து முடித்தாய் என்பதுதான் முக்கியம். உனக்கு நிறைய வாழ்க்கை பாடங்களை நான் கற்றுத் தந்துள்ளேன். அந்த அனுபவங்களை உன் வாழ்க்கையில் எந்த வகையில் நீ பயன்படுத்தினால் முன்னேறலாம் என்பதை முதலில் சிந்தனை செய். பிறகு அதனை செயல்படுத்த என்ன வேலையை செய்யலாம் என்று யோசி. இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்ற குழப்பம் வேண்டாம். தெளிவாய் சிந்தித்து உன் குறிக்கோள் என்ன என்பதை தீர்மானி. பிறகு அந்த குறிக்கோளை நிறைவேற்றிட உனது உடல், நாடி, நரம்பு என்ற அனைத்து இரத்த ஓட்டத்திலும் பதிய இந்த குறிக்கோளை நினைத்து நினைத்து உன்னால் முடிந்ததை செயலாற்றிக் கொண்டிரு. அந்த காரியம் நிறைவேறியதாக இந்த பிரபஞ்சத்திற்கு எந்நேரமும் நன்றி சொல்லிக்கொண்டே இரு. பிறகு பார், இந்த பிரபஞ்சமே உன் குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கான சிறப்பான வழியை காட்டிடும். உன் வெற்றியை எந்த கொம்பனாலும் இனி தடுத்துவிட முடியாது. யார் சாபமும் யார் வசை சொல்லும் எதுவும் உன்னை தீண்டிட முடியாது. நீ அனுபவிக்க வேண்டிய கர்மாவில் சிறு துளியை தான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். மீதம் கர்மாவை யார் கழிக்கிறார்கள் என்று நீ நினைக்கிறாய்? உனக்காக நான் ஒருவன்தான் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் உன் பக்தியில் என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டாயே. நீ இல்லாதோருக்கு மனதார உளமாற 1 ரூபாய் கொடுத்தால் கூட அதை நான் ஏற்று உனக்கு பன்மடங்காக்கி தருவேன். இது எனது சத்திய வாக்கு பிள்ளையே. நான் என்றும் பொய் கூற மாட்டேன். அதனால் நடக்கும் தவறான சூழ்நிலைகளை கண்டு கொள்ளாமல் நீ என்ன செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு முடிவெடுத்தாயோ அதில் மட்டும் கவனம் இருக்கட்டும். அப்போதுதான் நீ எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவருவாய். இல்லை என்றால் எதுவும் மாறாது என்பதை நான் உனக்கு எச்சரிக்கின்றேன். காலம் செல்ல செல்ல வயதும் ஆகிக் கொண்டிருக்கிறது. உன் கர்ம வினையை இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிட்டு என்னிடம் வந்து சேர். துணிந்து ஓடு. நல்ல முடிவெடுத்து செயல்படு. வெற்றி உனக்குத்தான். 6 6 6 என்ற பிரபஞ்ச சக்தி வாய்ந்த என்னை தொட்டுவிட்டு எனது தெய்வ வாக்கை கேட்க வந்த உனக்கு இன்னும் 3 மணி நேரத்தில் தற்போது நிலவும் சூழ்நிலை மாறி நீ நினைத்தது போல் வாழ்க்கை வாழ ராஜயோகம் கூடிய வாழ்வில் அடியெடுத்து வைப்பாய். இன்றும் என்றும் என்றென்றும் உன் சாயப்பா உன் அருகில். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.